அம்மா குட் மார்னிங். இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்? காலையில் ஸ்நாக்ஸ்லேயே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரவா உப்புமா சூப்பராக இருக்கும். வார தூக்குற வெயிட் பண்ணி இந்த வீடியோ நான் அவர்கிட்ட சொன்னேன். இதில் 2-3 ட்ரிப்ஸு நான் பண்ணினேன். அவர்கிட்ட சொன்னேன், கேட்கல. சரி, இன்னொரு நாள் எடுக்கும்போது சொல்லலாம். இது பிள்ளைகளுக்கு எனக்கு எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுருக்கேன். சரி, நல்லா ரோஸ்ட் ஆகி இரும்பு சட்டியில் போட்டு கிறிஸ்பியாக ரோஸ்ட் ஆகி வந்து அடுத்து மோர் குழம்பு வச்சுருக்கேன். மோர் குழம்பு அது என்னது? வெள்ளரிக்காவையும் தடியங்காவையும் வேக வச்சு வச்சுருக்கேன். 2 போடலாம் மோர் குழம்பு. இந்த பார் அழிச்சு விடும். அம்மா திறந்து காட்டுறேன், வெயிட் பண்ணு. இப்போ என்ன சொன்னா? டெய்லி சரச்சி லாஸ்ட் கருவேப்பிலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கும் கருவேப்பிலை, நேற்றுக்கும் கருவேப்பிலை லாஸ்ட். அம்மா இப்போ இந்த உருளைக்கிழங்கு பொரியலில் வந்து கருவேப்பிலை போட்டால் அதை வந்து சொன்ன உடனே மாறன்ட்டு இந்த பதில். ஒரு சின்ன உள்ளி, தேங்காய், இவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் தான் இறக்குறப்ப சீரகத்தை போட்டுக்கொள்ள வேண்டும். சுடு தண்ணி ஊற்றி அரைக்கும். ஆமாம், இது ஃப்ரிட்ஜில் வச்ச பற்றியா? சரி அது சுடு தண்ணி ஊற்றினா தான் அரையும் ஈஸியாக. ஓவனில் வச்சு எடுக்கலாம். தேங்காய் ஓவனில் வச்சு ஒரு 30 செகண்ட் வச்சு எடுத்து அது கரெக்டாக இதாகிடும். சரி, சுடு தண்ணி ஊற்றி அரைச்சா வேலை முடியும். எப்படியும் தண்ணி ஊற்றணும்ல. இது பச்சை மிளகாய், தேங்காய், சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கோம். இதை இப்போ நம்ம வெந்தாச்சு, அதெல்லாம் ஊற்றிடலாம். குழம்பு கொஞ்சமாக தண்ணி விட்டு கோப்பான்னு சொல்கிறது குழம்ப பார்க்கணும்னு சொல்கிறோம். வரேன் ஒரு நிமிஷம். இது இன்னும் கொதிக்கணுமா? ஆமாம், உப்பு ஃபஸ்ட்டே போட்டு குழம்புக்கு கொஞ்சம் உப்பு போடணும். வெள்ளரிக்காய்க்கு வேகும்போது துண்டுக்கு போட்டுட்டேன். இது இன்னைக்கு குழம்புக்கு. நல்லா இருக்கா? ஆமாம், 2 உப்பு போடணும். பார்க்கணுமா? சரியா? இல்லை மக்கா, நின்று வாரேன். நல்லா இருக்கா? ப்ராக்கலியா? ப்ராக்கலி என்ன பண்ணலாம்? ப்ராக்கலி எல்லாம் பண்ணலாம். நான் சூப்பு பண்ணுவேன், இல்லாட்டி ஏர் ஃப்ரை பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். நான் பகுந்து வரும்போது எடுத்துட வேண்டியது. லேசாக கொதிச்சா போதும். ஆமாம், இறக்குன பிறகு இதை விட தாளிக்கணும். அங்கங்கே கொதிக்கி பார்த்தீங்களா? ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் 2 சீரக பொடி மட்டும் மேலே கிண்டால்தான் அப்படி கிடக்கட்டும். சீரகப்பொடி தூவியாச்சு. இப்போ தாளிசம் ஆப்போசிட்டும் கை வச்சுறேன். சட்டி வராதுன்னு சொன்னீங்க பாரு, எப்படி வந்துருந்தேன். இந்த சட்டி நேற்றுக்கு அம்மா என்கிட்ட கேட்டேன், நீ கொண்டு போறியான்னு கேட்டேன். நான் வேண்டாம் அப்படின்னு. அதனால இன்னைக்கு ரோஸ்ட் வச்சோன்னே நல்லா வந்தனால சொல்லுவான், நேற்றுக்கு வேண்டான்னு சொன்னியே, எப்படி இருக்கு பாரு. கடுகு அங்கதான் இருக்கு. எந்த எண்ணெய் ஊற்றுற? தேங்காய் எண்ணெயா? கடுகு பார்க்கணுமா? என்ன பாரு, மேலே தெரிச்சிரும். கடுகு கிட்டலாம் மூஞ்சியை கொண்டு வச்சேன்னா பொம்முன்னு ஃபேஸில் தெரிச்சிரும். பொட்டி ஃபேஸில் தெரிச்சிரும். பொட்டி தெரிச்சிரும். அது என்னது?
கழுவி வைக்கணும். தம்மு வீவ மாட்டேன். என்ன பாடுபடுத்துகம்மா இடுப்புலயே வச்சுட்டு. கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை. ஆமாம், பெருக்கி பாரு, கிட்ட போகக்கூடாது மித்து. அவ்வளோதானம்மா. இறங்க மாட்டேங்குது. வெங்காயம் கடைசியில் போட்டால் இது சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு சூப்பராக இருக்கும். அதை இதில் கொட்டணும். ஆமாம், அவ்வளோதான். 2 உப்பு வெங்காயத்தில். தாளிச்சு கொட்டிட்டு நல்லா இப்படி தான் இருக்குது. இதையும் நம்ம வந்து கொஞ்சம் ஆறின உடனே கொஞ்சம் தயிர் விட்டா போதும், ஏன்னா அப்புறம் ரொம்ப புளிச்சிடும். ஓகே, மோர் குழம்பு ரெடி. மோர் குழம்பு வித் உருளைக்கிழங்கு ஃப்ரை செம்மையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அது நல்லா காரமாக இருக்குமோ, அப்போ அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மாவோட டிஷ்வாஷர் பற்றி கேட்டிருந்தீங்க, அது வேர்த்தாக இருக்கா உண்மையாகவே அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. வேர்த்தாக இருக்கா இல்லையாங்கிறத நான் லாஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் டிஷ்வாஷரை பற்றி சொல்லிடுறேன். இது வந்து பாஷ் பிராண்டோடது. எக்ஸாக்ட் மாடல் எதுவும் தெரியல, பட் இந்த மாதிரி தான் இருக்குது. அம்மா டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, எல்லா பாத்திரமும் நம்ம வச்சுக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், செராமிக்கு அந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். பட் பிளாஸ்டிக், அலுமினியம், இண்டாலியம், கேஸ்ட் அயன் அதெல்லாம் மட்டும் வைக்கக்கூடாது. அதை தவிர மிச்சம் எல்லாமே நம்ம இதில் வச்சுக்கலாம். வைக்கும்போது எல்லா பாத்திரமுமே கவுத்தி போடணும். இப்படி ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி வச்சோன்னா வாஷ் ஆகாது. எல்லா பாத்திரமே இந்த மாதிரி திருப்பி போட்டு நீட்டாக லோட் பண்ண நமக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா பாத்திரம்லாம் சூப்பராக வாஷ் ஆகி வந்துடும். சின்ன சின்ன பாத்திரம், கப்பு, அந்த மாதிரி பெரிய ஸ்பூன் அதெல்லாம் மேல் ரேக்கில் வச்சுக்கலாம். கீழே உள்ளதில் குட்டி குட்டி ஸ்பூன் எல்லாம் வைக்கிறதுக்கு இங்கே குட்டியாக ஒரு போர்ஷன் இருக்குது. அதை தவிர நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுற பெரிய பிளேட்டு, பெரிய பெரிய பாத்திரம், ப்ரெஷர் குக்கர் அந்த மாதிரி இதெல்லாம் கூட லோட் பண்ணிக்கலாம். இது இன்னும் கம்ப்ளீட்டாக லோட் பண்ணல, இனியுமே நிறைய வைக்கணும். கொஞ்சம் தான் இப்போதைக்கு லோட் பண்ணியிருக்கோம். பட் அம்மா இதில் ஜென்ரலாக இப்போது சாப்பிட்ட தட்டு அதெல்லாம் வைக்கும்போது அம்மா எச்சியோடு வைக்க மாட்டாங்க. சும்மா லைட்டாக வாஷ் பண்ணிட்டு தான், சோப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ண மாட்டாங்க. லைட்டாக கழுவிட்டு அதை மட்டும் வாஷ் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி இந்த டீ போட்ட பாத்திரம்லாம் இருக்குன்னா கூட அதையுமே அந்த அந்த மண்டியெல்லாம் இல்லாமல் அதையும் வாஷ் பண்ணிட்டு தான் வைப்பாங்க. நம்ம அதை கொஞ்சம் வாஷ் பண்ணாமல் வச்சோன்னா அது மட்டும் கொஞ்சம் கிளியராக வாஷ் ஆகாமல் வரும். மற்றபடி எல்லாமே ஆஸ் சச் அப்படியே வச்சுக்கலாம். ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுறனால எல்லாமே இது உங்களுக்கு க்ளீனாக தான் வரும். வாஷ் பண்ணி முடித்த பிறகு பாத்திரம்லாம் சுட சுட இருக்கும், கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகி தான் இருக்கும். ஸோ இப்போ இது வேர்த்தா இல்லையான்னு கேட்டிங்கன்னா டோட்டலி வேர்த். ஏன்னா நம்ம கையால் இருந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கிறதுக்கு மொத்தமாக இதில் லோட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வாஷ் ஆகி வந்துடும். அதிலேருந்து எடுத்து நம்ம ட்ரை பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. எடுத்து அப்படியே அடுக்கி வச்சுட்டு போயிடலாம். அதனால் டிஷ்வாஷர் வச்சுக்கிறது வந்து வேர்த். நம்ம அதில் எப்படி அரேஞ்ச் பண்ணோம், அதை யூஸ் பண்ணுறதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.